எனக்கு பயமா இருக்கு ராக்கி. கையில கொத்தக்கூடாது. அம்மா பாரு, அம்மா பாரு. வாவ், அப்பப்பா. ஐயோ குட்டி, ஹாய். குட்டி பையா இங்க பாருடா. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு குட்டி கிட்டி. இப்போ ஈவினிங்ல நாங்கள் அழகாக எல்லாம் ரெடி ஆகிட்டு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிட்டீங்களா? ஓகே. இப்போ நாங்கள் அழகாக ரெடி ஆகிட்டு எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். எங்கே இருக்க அந்த மவுண்டன் பாயிண்ட்டா, பக்கோடா பாயிண்ட் பார்க்க போகிறோம். காஃபிலாம் இங்கே சாப்பிட்டோம். ஓரளவுக்கு ரீசனபிள் ரேட் தான் இருந்தது இங்கே இருக்குது ஆக்சுவலாக இந்த ரெசார்ட்டில். ஸோ இங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்புறோம் பக்கோடா பாயிண்ட் பார்க்க. ஓரளவுக்கு எப்படியாவது சன்செட் கவர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ட்ரை பண்ணுறோம். முடிஞ்சால் உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ அப்படியே இப்படி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பக்கோடா பாயிண்ட் இங்கேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் தான் டுவர்ட்ஸ் லெஃப்டில் போனோம். ஸோ நிறைய இங்கே இந்த ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட இங்கே விற்றுட்ருக்காங்க. எல்லாமே இருக்குதுங்க. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. இங்கே நிறைய கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குங்களா, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியும் இருக்கும். அந்த மார்ட் ஃபுட் ஸ்கூல் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸு சான்ஸே இல்லை. 1917லேருந்து இருக்குதுங்க மார்ட் ஃபுட் ஸ்கூலில். சான்ஸே இல்லை. இங்கே வந்து செம்ம டிசிப்ளினும் இருக்கும், நல்லா எஜுகேஷனும் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். பீக்கு பார்க்குன்னு சொல்லிட்டு ஃபுல் வந்து அந்த நேச்சுரல் ஸ்கேப்பில் வந்து ஃபுல்லாக அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பேர்ட்ஸ், அனிமல்ஸ். இதுக்குள்ளே நம்ம உள்ள போகிறோங்களா? போயிட்டு போகலாமா? நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டே நம்ம வந்து கிளம்பலாம். என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எல்லாமே இருக்கா? ஓகே ஓகே. ஸோ இங்கே பார்க்கிங்கும் இருக்குது. ஸோ இங்கே வந்து அப்படியே பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே பக்கோடா பாயிண்ட் வந்துட்டு நடுவில் இது பார்த்தோன்னே இதுக்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டோம். சரி வாங்க உங்களுக்கு அப்படியே காமிக்கிறோம். டிக்கெட் கவுண்டர் இருக்குது, போய் டிக்கெட் வாங்கிட்டு பார்த்துட்டு வரலாம். பாப்பு என்ன பண்ணுறீங்க? 1% எவ்வளோ? சாரி பாப்பு, 250 அடல்ட்ஸ். என்ன இருக்குங்க? கிட்ஸ்க்கு பேர்ட்ஸ் நிறைய இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். பேர்ட்ஸ் எல்லாம் கையில் வச்சு ஃபீட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவுட்டோரில் இந்த மாதிரி அஸ்கி டாக், ஹாஸ்ட்ரிச், பீஜியன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். கிட்ஸ்க்கு ப்ளே ஏரியா எல்லாம் சேர்த்தா உங்களுக்கு 250 வரும். டைமிங் எதுவும் இல்லை, நீங்கள் போயிட்டு வர டைமிங். ஸோ 250க்கு நாங்கள் 3 பேர் அடல்ட்ஸ் போகிறோம். குட்டீஸ்க்கெலாம் வந்து பேமெண்ட் இல்லையா? குட்டி குட்டி சைக்கிளிங் பண்ணுறியா? சைக்கிளிங் பண்ணுறீங்களா? பேர்ட்ஸ் பார்க்க ரெடியா குட்டீஸ்? வாங்க வாங்க, ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் போய் பார்த்துட்டு வரலாமா? எல்லா வெரைட்டியும் இருக்குதாமே, ஃபாரின் பேர்ட்ஸில் கூட இருக்குது. ஸோ நம்ம வில் யூட்டிலைஸ் இட். வாங்க. இதுக்குள்ளே நம்ம போக முடியாதுங்க. ஓகே. உள்ள போயிடலாம். நல்லா இருக்கு பாருங்க. ஓ சூப்பராக இருக்குது. என்ன கலர் பாரு, ரெட் கலர். ஓ மை காட், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெட் கலரில் பேர்டு. ஓ அதெல்லாம் டச் பண்ணுறாங்க அவங்க. ஓயோ எல்லாம் மறந்து போச்சு. பறக்குது பாருங்க. இது ரொம்ப நேச்சுரலாக செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த பேர்ட்ஸ்லாம் அப்படியே வருது. வாவ் அழகாக வருது. சான்ஸே இல்லை. நான் உள்ளே வந்து 2 வந்துருச்சு ஆக்சுவலாக. வாவ் அழகாக இருக்குது பாருங்களேன். கலரு சான்ஸே இல்லை. இங்கே இருக்க பேர்ட்ஸ்லாம் இப்போ தான் வந்து நம்மக்கிட்ட சாப்பிடும். அழகாக சாப்பிடுது பாருங்களேன். நம்ம அதுக்கிட்ட கத்தக்கூடாதான், அது பயந்துருமா. அதனால நம்ம கத்தாமல் அப்படியே இருக்கணும். சார் அதுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட்டாக இவங்க சாப்பிட்றாங்க.
அது பாருங்க, அது டென்ஷன் ஆச்சுன்னா அந்த பியூப்பிள் வந்து அப்படியே என்லார்ஜ் ஆகி க்ளோஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கிட்ட போகக்கூடாது. ஸோ அது என்லார்ஜ் ஆகாத போது நம்ம அழகாக அப்படி ஃபீல் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் அக்கா வீட்டில் இருந்ததுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். 2 இருக்குச்சு ஒரே கையில். அம்மா அம்மா குத்துது. அதுக்கு நெயில்ஸ் இருக்கு இல்லைங்களா, கட் பண்ணதுனால அப்படியே குத்துது. செம்ம நேச்சுரலாக நல்லாயிருக்கு. வா வா, நீங்களாம் சண்டை போடக்கூடாது அம்மோ. வா, பயம்தான் இருந்தாலும் அப்படியே பண்ணியாச்சு. பாருங்க, அவங்கக்கிட்ட அழகாக சூப்பராக நின்றுட்டுருக்கு. 2மே கலர்ஸுமே செம்ம க்யூட்டாக இருக்குது. சான்ஸே இல்லை எல்லா கலர்ஸும். ஐயோ பையன், டே பையா, அம்மா குட்டி பயந்துட்டா. அம்மா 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 பாரு, அம்மா பாரு. வா, பயப்படவே இல்லை. குட் பாய். சான்ஸ் இல்லை தங்கம். வா, கொஞ்சம் பயம் இருக்குது, டவல் இல்லை. மேலே உட்காந்துட்டு இருக்க பாருங்களேன். ஹாய் ஹாய் குட்டி, ஹாய். இங்க பாருடா. அம்மா பாரு, உன்னை என்னை மட்டும் தான் பிடிச்சிருக்கு போல. தலை மேலே வந்து உட்காந்து பிளஸிங்ஸ் பண்ணுது. சரி சொல்லோ, மேலே செம்ம இன்ட்ரெஸ்டா. நானும் ஒரு பச்சையே போட்டுட்டு வந்துருக்கேன். உள்ள போகலாமா? உள்ள போய் எல்லாம் பெருசுலாம் பார்க்கலாம். அவங்க லாக் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இது உட்காந்து எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கீங்க. ரொம்ப பெருசா இருக்கு. இது கிடைக்காதுங்களா? இது பேர் என்ன? ராக்கி. ராக்கி. ஐயோ அழகா இருக்கு. சான்ஸே இல்லை. சொன்னது கேட்கறது இல்லைங்களா ராக்கி? அந்த கை கூட வா. ராக்கி எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சிருக்கீங்களா? இந்த போர்ஷன்ல மட்டும் எல்லாத்துக்கும் பேர் இருக்கு. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். சான்ஸே இல்லை. இதெல்லாம் எந்த ஊருது? இவங்க வந்து சவுத் அமெரிக்கா மாதிரி. சவுத் அமெரிக்கா. ஓ வாடா ராக்கி. பரவாயில்ல, தமிழ் கற்றுட்டு இருக்கேன். இவங்க பேர் என்ன? ஓ ஹாரஸா. ஓ பாருங்க பாருங்க. ஐயோ இது பயமா இருக்கு. என்ன பண்ணாதுன்னா சாஃப்டா தான் இருக்கும். வாவ். செல்லக்குட்டி என்னங்க? செல்லக்குட்டி அங்கே இல்லை. ஓ மை குட்னஸ். டேய் தங்கம், அங்கே இல்லடாமோ. உப்பு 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 உப்பு. பயமா இருக்கு எனக்கு ராக்கி. எனக்கு பயமா இருக்கு ராக்கி. கையில கொத்தக்கூடாது. ஐயோ செம்ம பிபியின் உச்சத்தில் இருக்கேன் நான். ராக்கி. வாவ், சார்ஜே இல்லை. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே இருக்க ஒவ்வொரு பேர்ட்ஸுக்கும் நேம் இருக்குங்க. இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேம்மா. மேம் எங்களை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஓகே பாய் ராக்கி, டேக் கேர். இங்கே பார், டக் டக் பேக் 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 பேக். அதெல்லாம் இதுதா பேக் பேக் பேக். இதில் பாருங்க வெரைட்டி கலர்ஸ் இருக்கு. பேக் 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 பேக். ஓமோ இங்கே பாரு ஆஸ்ட்ரிச்சோ. சான்ஸே இல்லை. அப்போ அப்போ அப்போ. ஐயோ நிஜமாலே பயமாக தான் இருக்குது. சான்ஸே இல்லை. அப்பா சான்ஸே இல்லை. இது கீழே இருக்கும் போதே கொடுத்துடலாம். மேலதான் கொடுக்கணுமா? ஆமா, அதுக்கு இல்லைன்னா நான் வரல இந்த டாஸ்க்கு. நான் வரல. நான் இப்படி நுனியை பிடிச்சிக்கலாம். அப்போ பயமா இருக்கு. தேங்க்ஸ். பாய். சான்ஸே இல்லை. பேர்ட்ஸு சான்ஸே இல்லை. வாங்க இங்கே நம்ம போய் ஆட்டுக்குட்டி பார்க்கலாம். இங்கே பாருங்க ரேபிட். சிண்டு உன்னை தான் ரேபிட் சொல்லுவேன். இருங்க அப்படி முடிச்சுட்டு வந்துடலாமோ? இது பேர் வாவ். இது ஒரு டைப் ஆஃப் ஆஸ்ட்ரிச்சு. பா எப்படி இருக்குது கழுத்து காலோ. அம்மா அது வேறு வெரைட்டி, இது வேறு வெரைட்டி. பரவாயில்லையா, அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. பயம் இல்லைங்களா? பழகிடுச்சு. ஐயோ இங்கே வருது. நான் இல்லை. அழகாக இருக்கு.
இதுக்குள்ள வேக்சின்லாம் போட்டு வைக்கிறதுனால கொஞ்சம் இவங்க பயப்படுறதும் இல்லை. பட் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. நல்ல ஹைட்டு. எடி சிரிச்சுட்டே வருது. சூப்பராக இருக்கு. ஆட்டுக்குட்டி பத்தியா பத்தியா? ஐயோ இது கொம்பு இருக்குது, பயமா இல்லை? அங்கே பேர் அங்கே ஃபுல் இது வச்சிருக்குது பாரு, ஃபெதர் வச்சிருக்கோங்க. வெரி குட். ஆடு வந்து என்ன பண்ணும்? கோட்டு மேமே சொல்லுமா? எங்க மேமன்னு கூப்பிடு. நீ மே கூப்பு. மே நல்லா தாடி வச்சிட்டு இருக்கா. இதுல 3-4 வெரைட்டி இருக்குது. இந்த குட்டி பாரு இங்க சத்தம் போடுது. குட்டி ஆட்டுக்குட்டி சத்தம் போடுது. இந்த ஆடு பாரு டிஃப்ரெண்டா இருக்கு. அது பேர் இத்தோண்டு இருக்கும்போது கொம்பு இருக்கு. எல்லாத்துக்கும் அந்த விஷயத்துல கொம்பு வந்துருமா தெரியலையே, எனக்கும் ஐடியா இல்லை. அழகா இருக்கு. இது பாருங்க அழகா இருக்கு. ஃப்ரண்ட்ல ஃபுல்லா ஐயோ தலையை பாருங்களேன், புஸ் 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 புஸ்ன்னு செம்ம கியூட்டா இருக்கு, டால் மாதிரி. இது பேர் வந்து ஜாக்கோபின். ஜாக்கோபின் பார்க்க மாட்டேருக்கு, எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. பிஜி என்ன செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏஷியன் டம்ளர். ஏன் அதுக்கு டம்ளர் பேர் வச்சுருக்காங்க பாவம். அழகாக இருக்குது பாருங்க, கொண்ட ஓட்ட மாதிரி இருக்குது இது. வாவ் அது ஷைனிங்னஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல அண்ணா எவ்வளோ தூரம் இவங்க மெயின்டைன் பண்ணும்போது கிரேட்ங்க. ஊர்பர்க் ஷீல்ட் காப்பர் குரூப்பர். நெக்ஸ்ட்டு ப்ளே ஏரியாங்க. இதுக்கு தாங்க என் பாப்பாலாம் லைக் பண்ண ஒரே இடம். அதை பார்த்தோன்னே இருக்கிற பீஜனாக இருக்குது, பேர்டாக இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும் எல்லாத்தையும் விட்டாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு வந்தாச்சு. என்ன குட்டீஸ் விளையாடுறீங்களா? வேறு என்ன அழகாக ஸ்லைட் பண்ணுறாங்க. நீங்களும் ஏறுங்க, போங்க போய் ஸ்லைட் பண்ணுங்க. எங்கே அங்கே ஸ்டக் ஆகிட்ட பப்பு? அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துரு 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 வந்துரு. வாங்க வாங்க வாங்க, அப்படியே வந்துடுங்க. எல்லாருக்கும் பேண்ட் அந்த மாதிரி போட்டு வந்துருக்கணும். இதுதான் நல்லா இருக்கா? ஸ்லைடில் ஏற முடியலையா? லேடரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தான் சேஃப்டின்னு வரும் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதா, எப்படி சேஃப்டியாக விளையாடணும் கேமு. இப்போ சிண்டு பாருங்க, சைபீரியன் ஹஸ்கி இங்கே இருக்குது. வாவ், இங்கே பார்த்தா நாய்க்குட்டி பாப்போ. வாவ் அது அழகாக படுத்துட்ருக்கு. ஆமோ இங்கே பார்த்தியா நாய்க்குட்டி, பெரிய நாய் ஹஸ்கி டாகு. வாவ் அழகாக இருக்குல்ல, சைபீரியன் ஹஸ்கி. போ போ போ. இதெல்லாம் நம்ம ஊரில் கூப்பிட்ற மாதிரி, அதனால கண்டிக்கவே மாட்டேன்ருக்கு. ஹெவி லஞ்சாக தெரில, செம்ம தூங்கிட்டு இருக்கு. வா வா வா, ஃபுல்லாக நாய்க்குட்டி தாங்க, வா பார்க்கலாம். டோய் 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 டோய். இது நல்லா புஸ் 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 சூப்பராக இருக்கு பாருங்களேன். இது அமெரிக்கன் ஒயிட் சில்கி அசாம புஸ் புஸ் புஸ்ன்னு இருக்குது. இது 8 to 9 years. ஆனால் இதுவும் வந்து மேட் இன் சைனா தான். நல்லா இருக்குது புஸ் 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 புஸ்ன்னு. இது வந்து பிரம்மா சிக்கன்னா. இது பாருங்க நல்லா இருக்குது. அந்த பிளாக்கு போ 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 வர மாதிரி இருந்துருக்கு. நல்லா கால் வரைக்கும் ஃபுல்லாக முடி. இது வந்து அப்ராட் வெரைட்டியா, அதனால சரி அந்த குளிருக்காக கடவுள் அப்படி படைச்சிருப்பாரு போல. அம்மா என்ஜாய் பண்ணிங்களா நல்லா இந்த பேர்ட்ஸ்லாம்? நீங்கள் என்ஜாய் பண்ணிங்களா? சீரியஸாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த உள்ளே அந்த டென்னலுக்குள்ளே போகல, ஸோ வேர்த்தில் நினச்சோம். அப்புறம் பார்த்தா செம்ம வேர்த்து, சான்ஸே இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இந்த ஏரியா கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ லாஸ்ட் வந்து காஃபி டீயோடு முடிக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் சேனல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.